ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் நீங்கள் நான் ஃபுட் வைக்கிறதுக்கு ஏர்லி மார்னிங் வந்திருக்கேன். இங்கே என்ன திடீர்னு பார்த்தா எனக்கு ஒரு ஆச்சரியம். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆச்சரியம் நீங்களும் பார்க்கணுமா? அப்படியே வாங்க, முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்படியே வாங்க, மெதுவாக போகலாம். இது எப்பயும் பேர்ட்ஸுக்கு நான் ஃபீட் வைக்கிற டைமு. கரெக்டாக ஃபீட் வைக்கிற டைம் ஆகிடுச்சு, அதனால் எல்லா பேர்ட்ஸ்க்கும் அப்படியே ஃபீட் வைக்கிற மெதுவாக. காய்ஸ், இது நம்ம பேர்ட்ஸோட ப்ரீடிங் ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீடிங் போட்டுட்ருக்கேன். சரிங்களா, எல்லாமே எக்கில் இருக்குது, எல்லாமே சிக்கில் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பேர்டு இன்னொரு பேர்டு பக்கமாக சேர்த்தாது. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பேர்ட்ஸ் பக்கமாக சேர்த்தாது. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் உள்ளே ஃபீடு வைக்கிற டைமு. அது பேர்ட்ஸ் பஜ்ஜிஸ்க்கு வைக்கும்போது என்னாச்சுன்னா ஒரு பஜ்ஜி மட்டும் மிஸ் ஆகி வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்தால் அது என்ன ஆகுதுன்னா, சரி ஃபீட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, பக்கத்தில் ஹோம்ஒர்க்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க்கோட கேஜில் வந்து அதோட ஃபீடை எடுத்து சாப்பிட்டுருக்கு. ஆனால் இந்த ஹோம்ஒர்க் என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கிங்களா, மற்ற புறாக்கள் எதையும் பக்கத்துலேயே சேர்த்த மாட்டேங்குது. ஆனால் இந்த பஜ்ஜீஸ் மட்டும் சாப்பிட்டுச்சுன்னா பஜ்ஜீஸ் எதுவும் சொல்கிறதில்ல. நீங்கள் பாருங்கள், இவன் சும்மாவே இருக்கிறதில்ல. மற்ற ஹோம்ஒர்க்ஸ் போய் விசிட் பண்ணுறது, அது என்ன பண்ணுது, இது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்குறான். பார்த்துக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு பஜ்ஜிஸாக அப்படியே இது மற்ற பஜ்ஜிஸ் அந்த பஜ்ஜிஸும் போய் கேட்குறான். ஹாய் தம்பி, எப்படி இருக்கு, அப்படி நல்லா இருக்கியா? ஹாய் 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 பஜ்ஜிஸ், நீங்கடா வெளியே இருக்க சுற்றிட்டு இருக்க அப்படின்னு அவன் கேட்க, சும்மா ரூம்ஸாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க தண்ணி குண்டால் ஏறிக்கிட்டு குடிக்கிறான். இதோட மீறியும் சாப்பிட வந்துட்டான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மற்ற ஹோம்ஒர்க்ஸ் ஏதாச்சும் சாப்பிட வந்தால் கூட இது ஹோம்ஒர்க் என்ன பண்ணுதுன்னா துரத்தி விட்டுருது. ஆனால் இதை மட்டும் சாப்பிட விடுது. இது என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை புரியாத நட்பு, இல்லை டிஃப்ரெண்ட்டான கைண்ட் ஆஃப் பேர்ட்ஸை சேர்த்தாமல் இருக்கிறதுக்காக இது பண்ணுதா, இல்லை தன்னோட சிக்கு நினச்சிச்சா, இல்லை எப்படின்னு நினச்சிச்சின்னு தெரியல. பாருங்களேன், மற்ற பேர்ட்ஸை துரத்தி அடிக்குது. ஆனால் அந்த பஜ்ஜியை மட்டும் சாப்பிட்டா மட்டும் எதுவும் பண்ணுறதில்ல. பார்க்க சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல. பாருங்களேன், இப்போ சாப்பிட்டுருக்கான். இப்போ என்னோட ஹோம்ஒர்க் சாப்பிட நினைக்கிது. அந்த ஹோம்ஒர்க் துரத்தி அடிக்குது. ஆனால் அந்த பஜ்ஜிஸை மட்டும் எதுவும் பண்ணுறதில்ல. இந்த பஜ்ஜி பையன் ரொம்ப கோவக்கார பையனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிடி சாப்பிட உட்காந்துருக்கு. பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த கிளிப்பில் உங்களுக்கு நல்லாவே கிளியராகவே தெரியும். பாருங்கள், மற்ற ஹோம்ஒர்க்ஸ் சாப்பிட வருது, பசிக்குது. அவங்களுக்கும் எல்லாமே ஃபுட்லாம் இருக்குது. அப்புறம் மற்ற ஹோம்ஒர்க்ஸை துரத்து மற்ற புறம் பக்கத்தில் சேர்த்த மாட்டேங்குது. போங்கட வெளியே நான் அடிச்சு துரத்துது. ஆனால் அந்த பஜ்ஜீஸ் மட்டும் பாருங்களேன், அந்த லோபர்ஸ் மட்டும் சாப்பிடும்போது எதுவுமே பண்ணுறதில்ல. அப்படியே அதையும் சாப்பிட்டு விட்டுருது. என்ன இது கம்மியாக தான் சாப்பிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது இல்லையா, இல்லை குட்டியான உயிரினம் இருக்கே, இதை போய் எப்படி அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சாப்பிடாமல் இருக்கான்னு என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் என்ன சம்திங் ராங் அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுதுல. பார்க்க அழகாக சூப்பராக இருக்குல்ல. இந்த ரெண்டு பேர்ட்ஸோட இனப்பிரியாத நட்பு மிரியும் தொடருமா இல்லை முடியுமா? சரிங்களா, இதோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். சரிங்களா, ஃபர்தர் நான் பார்த்துட்டே இருப்போம் இந்த பேர்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஃபர்தர் நானும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இதோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி. சரிங்களா, எனிவே பாய், நான் உங்கள் ஆஷிக். பாய், டாடா.